स्वयं रूपगदा मय्या ददाति स्वपदातिकं हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेशु गोपिका कांता राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमः ओम विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनीति नामिने नामस्ते सरस्वती गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 Hare Krishna. So very beautiful. Wait a second. Hare Krishna Maharaj. Hare Krishna. Nectar of Instruction exam அடுத்த வாரம் வரும். ஸோ தயவு செஞ்சு எல்லாரும் படிங்க. இங்க மாயாப்பூருக்கு யாராவது வரீங்களா? அந்த நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் பண்றவங்க இல்ல. ஸோ அதனால வந்து எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டுருங்க. ஸோ இந்த ஸ்லோகா இதுதான். வைகுண்டோ ஜனிதோ வர மதுபுரி தத்ராபிராசோத்சவாத் விருந்தாவன்ய முதார பாணி ரமணாத் தத்ராபி கோவர்தனஹ ராதா குண்டையாபி கோகுலபதே प्रेमामृता भावनात् कुर्यादस्य विराजितो गिरितटे सेवं विवेकिनः. Very beautiful shloka. So நம்ம start பண்ணலாம். Nectar of Instruction 9. Okay. மோகன்தாஸ் பிரபு எல்லாருக்கும் அனௌன்ஸ் பண்ணிடுங்க. எக்ஸாம் நெக்ஸ்ட் வீக் ஏன்னா 10 and 11 நான் டக்குன்னு முடிச்சிடுவேன். ஓகே. அதுக்கப்புறம் நெக்டர் ஆஃப் டிவோஷன் எல்லாரும் முடிச்சிட்டீங்களா? ஈஷோ முடிச்சிட்டோம்ல? ஈஷோ முடிச்சாச்சு. நெக்டர் ஆஃப் டிவோஷன் எல்லாரும் முடிச்சிட்டீங்கன்னா ஆல்ரெடி இருந்தீங்கன்னா பகவத்கீதா ஸ்டார்ட் பண்ணலாம். மாதாஜி நீங்க சொல்ற டேட்ல தீபாவளி வரும் மாதாஜி. ஓகே, நீங்க டோன்ட் வரி, 2 days முன்னாடியே வச்சிடுறேன் எக்ஸாம். ஹரே கிருஷ்ணா. நெக்டர் ஆஃப் டிவோஷன் உபதேச அமிர்தா இது எழுதினது ரூப கோஸ்வாமி தான். இப்பதான் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு வந்து டிசப்பியரன்ஸ் டே ஆஃப் ரகுநாத் கோஸ்வாமி, ரகுநாத் பட் கோஸ்வாமி அண்ட் நம்ம கிருஷ்ண கவிதாஸ். ஸோ பேசிக்லி எல்லாம் டால்வர்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு டிசப்பியர் ஆயிட்டாங்க. ஆனா நம்மளுக்கு புக் ஃபார்ம்ல கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம வந்து வாப்பு பண்ண முடியலனாலும் வாணி பண்ணலாம். ஸோ இன்னைக்கு பார்த்து அவங்களோட டிசப்பியரன்ஸ் டே அன்னைக்குன்னு பார்த்து பாருங்க, ராதாகுன் வந்திருக்கு. அப்பனா அவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றதும் தெரியுது. ஃபர்ஸ்ட் 7 வந்து வைதி சாதன பக்தி காட்டுறது. 8வது வந்து ராகானுகா சாதன பக்தி. ஏன் சாதன பக்தினா ராகானுகா ஸ்டேஜ்ல கூட சாதனைகள் பண்ணிட்டே இருப்போம். 9, 10, 11 வந்து பாவ பக்தியை குறிக்கிறது. இன்னைக்கு வந்து 9 பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து ஓகே கொஸ்டின் டைம். ஏன்னா இன்னைக்கு சின்ன ஸ்லோகம் தான், முடிக்கலாம். டெக்ஸ்ட் 1. வாச்சோ வேகம் மனச குரோத வேகம் ஜிக்வா வேகம் உதர பிரஷ்ட வேகம் ஏதான் வேகான் விசேஷ தீரஹ சர்வாம் அபிமான் பிரதிவீம்ச சிஷ்யாத். என்ன சொல்றாங்க? ஹரே கிருஷ்ணா, இருக்கீங்களா? டிவோஷனல் சர்வீஸ்ல ப்ரோக்ரஸ் ஆகணும்னா மாதாஜி நம்மளுடைய இது கண்ட்ரோல் பண்ணணும் மாதாஜி. மைண்ட், டங், ஸ்பீச், ஆங்கர், ஸ்டமக், பெல்லி. ஹரி போல். வெரி நைஸ். ஸ்ட்ரைட் லைன். வெரி நைஸ். இதுல வந்து 3 சட்டில் 3 கிராஸ். ரைட். 3 சட்டில் வந்து என்ன? சூஷ்ம சரீரம், சூழ சரீரம் 2 ஸ்பிளிட் ஆகுது. எது சூழ சரீரம் ரிலேட் ஆகுது, எது சூஷ்ம சரீரம்? கிராஸ் பாடி வந்துட்டு டங், பெல்லி, ஜெனிட்டல்ஸ். கிராஸ் பாடி வந்துட்டு மைண்ட், ஆங்கர், சட்டில் பாடி. கரெக்ட். சோ நம்ம கிராஸ் பாடி மூலமா தான் நம்ம சட்டில கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ மைண்ட் கண்ட்ரோல் பண்ணணும்னா மெடிடேஷன், அகம் பிரமாஸ்மி ஒர்க் ஆகாது.
சோ நம்ம வந்து மைண்டை கண்ட்ரோல் பண்ணோம்னா நம்ம கிராஸ் பாடி மூலமா ஆக்டிவிட்டீஸ்ல செயல்படுத்தணும்ன்றது வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். நெக்ஸ்ட் அத்தியாஹார பிரயாச பிரஜல்போ நியமாகிரஹ ஜனசங்கல்ச லௌல்யம் ச சத்பீர் பக்திர் வினஷ்யதி. டெக்ஸ்ட் 2. பபிதா எதையும் மாதாஜி அதிகமா உங்களால ஆசைப்படக்கூடாது, சொல்லுங்க. எதையும் அதிகமா ஆசைப்படக்கூடாது, எதையும் அபகரிக்க கூடாது. கரெக்ட். இது சௌச்சல்யம் வேணும், சுத்தம் வேணும், எதுலயும் சௌச்சல்யம் வேணும். இதெல்லாம் இருந்தானாக்கா வினஷ்யதி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. தேவைக்கு அதிகமாக உண்ணக்கூடாது. கரெக்ட். அதான் அதிகமா ஆசைப்படக்கூடாது, மொத்தமே அதிகமா ஆசைப்படக்கூடாது எதுலயுமே, அது சாப்பாட்டுல இருந்து எல்லாத்துலயும். ஓகே. சோ அத்தியாஹார பிரயாச பிரஜல்போ நியமாகிரஹ ஜல்பவும் பண்ணக்கூடாது, பிரஜல்பம் பண்ணக்கூடாது. பேச்சு நிறைய பேர் நான் கிருஷ்ணா கான்சியஸ் தான் பேசுறேன், கிருஷ்ணா கான்சியஸ் தான் பேசுறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு எப்படி பண்றா பார்த்தாச்சு. ஒருத்தர் நான் இதான் போயிருந்தேன் சொன்னேன், அங்க வந்து கிருஷ்ணா கான்சியஸ் பத்தி தான் பேசுறோம். நானும் இது கிருஷ்ணா கான்சியஸ் இல்லாம இது பேர் பிரஜல்பா அப்படின்னு. ஏன்னா அந்த பேர்ல வந்து என்னென்னமோ சாஸ்திர அந்த பொண்ணு பாத்தீங்களா, அந்த பொண்ணு வந்து சுகதேவ் கோஸ்வாமி மாதிரி ரெடியாரா அந்த பிளாட்ஃபார்ம். அப்படின்னா என்ன அர்த்தம், அவ ட்ரெஸ் சரியா பண்ணலன்னு. இது நம்மளுக்கு தேவையா? இது வந்து நம்ம சான்ஸ்கிரிட்ல சாஸ்திரத்துல 4 பேர் தெரிஞ்சுச்சுன்னா அதை யூஸ் பண்ணி நம்ம பிரஜல்பா பண்றதுக்கு அர்த்தம் நம்ம பிரஜல்பா இல்ல கிருஷ்ண பக்தின்றது இல்ல, அதுவும் பிரஜல்பா. ஒத்துக்கிறதா நான் சொல்றது? இப்போ நம்மளுக்கு சாஸ்திரத்தை இப்ப வந்து புஷ்பா மாதாஜி பிசிக்ஸ் டீச்சர் தானே, இல்ல ஹிஸ்டரி. சோ ஹிஸ்டரி யூஸ் பண்ணி அவங்க சயின்ஸா இல்ல பிசிக்ஸ். ஓகே. சோ பிசிக்ஸ் நிறைய யூஸ் பண்ணி கிருஷ்ணா கான்சியஸ் ஸ்ப்ரெட் பண்ணலாம். ஆனா கிருஷ்ணா கான்சியஸ் இடத்துல வந்து ஆஸ் பர் சயின்ஸ் ஹவு கேன் லைன் அப்படின்னு பேசுனாங்கன்னா அவங்க வந்து பிலாசபி தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. சோ பேசிக்லி அவங்க என்ன பண்றாங்க, ஞான மிஸ்ர பக்தி கூட இல்ல, வெறும் ஞானம் தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. அது கூட என்ன, பௌதிக ஞானம் தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத சொல்றோம். அதே மாதிரி நான் வந்து பாகவதம்ல இருந்து 4 ஸ்டேட் பண்றேன், சைத்தன்யால இருந்து கோட் பண்றேன்னு சொல்லிட்டு நான் வந்து கோட் பண்றது கிருஷ்ணரை லிங்க் பண்ணணும். கிருஷ்ணரை லிங்க் பண்றேன்ற பெயர்ல பிரஜல்பா பண்ணோம் வச்சுக்கோங்களேன், அதுவும் பிரஜல்பா தான். அதை நம்ம கிளியரா தெரிஞ்சுக்கணும். பிரஜல்பான்றது என்ன, மத்தவங்களை பத்தி தப்பா பேசுறது. அது நல்லா நம்ம தமிழ்ல ஒண்ணு கேள்வி எனக்கு ரொம்ப பிடிச்சது, புகழ்வது போல் இகழ்வது அப்படின்வாங்க. கரெக்டா? இகழ்வது போல் புகழ்வது வஞ்ச புகழ்ச்சி. ரொம்ப இல்ல புகழ்வது போல இகழ்வது. புகழ்ச்சின்றது என்ன, ஃபேக்கா அப்ரிஷியேட் பண்றது இல்ல, புகழ்வது போல இகழ்வது. அதானா? ஓகே. சோ அது நிறைய பேர் வந்து கிருஷ்ணா கான்சியஸ்ல நான் நோட்டீஸ் பண்ணிருக்கேன். அப்படியே என்னமோ நான் ரொம்ப ஸ்வீட்டா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறது தப்பு. ஏன்னா அதுவும் டூப்ளிசிட்டில வரும். கிருஷ்ணரே சொல்லியிருக்காரு டூப்ளிசிட்டி இருக்கக்கூடாது. டூப்ளிசிட்டினா 2 முன்ன ஒண்ணு பின்னாடி ஒண்ணு அப்படின்றது வந்து பின்னாடி போய் பேசுறது ஒண்டி இல்ல, வெளியில ஒண்ணு மனசுக்குள்ள ஒண்ணுன்றதும் டூப்ளிசிட்டி தான். இப்ப நான் வந்து பிரேமா மாதாஜி நீங்க வந்து நல்லா கதை சொல்றீங்கன்னா நான் வந்து அதே நினைக்கிறேன், உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார். சோ நான் உள்ளவையும் அதே ஃபீலிங். இப்போ வெளியில எனக்கு என்ன தோணுச்சு, மாதாஜி நீங்க வீடியோ ஆன் பண்ணணும்னு தோணுச்சு, ரைட்? அதான் நான் டைரக்டா சொல்லிட்டேன், மாதாஜி அடுத்த தடவை வீடியோ ஆன் பண்ணணும் அப்படின்னு. இது வந்து ஓகே, இதுவே வந்து ஓகே மாதாஜி வீடியோ ஆன் பண்ணா என்ன பண்ணாட்டா என்ன, மாதாஜி பக்தி தான் முக்கியம்னு சொல்லிட்டு நான் மனசுக்குள்ள இவங்க வீடியோ எல்லாம் ஆன் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைச்சாலே டூப்ளிசிட்டி, ரைட்? சோ இருக்கிறது இருக்கிற மாதிரி சொல்லணும்னு நான் சொல்ல வரல, பட் இல்லாதது இருக்கிற மாதிரி சொல்ல வேண்டியதும் ரொம்ப தப்பான ஒண்ணு. சோ பிரஜல்பா வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணு. எப்படி பிரஜல்பா பண்ணாலும் இது வந்து டவுட்டெயிலிங் இன் கிருஷ்ணா கான்சியஸ் இல்ல, இது வந்து பேசிக்லி ரொம்ப மோசமான ஒரு குவாலிட்டி. அதே மாதிரி வந்து மாதாஜி அந்த டிவோட்டி இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க, நான் பண்ண முடியல மாதாஜி, இப்படி பண்ணாங்க நிறைய பேர் பேசுவாங்க. இதுவும் கோழிதான். ஐயோ அவங்க எனக்கு க்ளோஸா இருக்காங்க, அவங்க ரிவீலிங் இன் கான்பிடன்ஸ்ன்றதுக்கு அப்போ நான் இந்த டாபிக் நான் வரேன். சரியா? இப்ப வந்து 2வது பார்த்துட்டோம். நியமாகிரக வெரி இம்பார்ட்டன்ட். ரூல்ஸை வந்து பயங்கரமா ஃபாலோ பண்றதும் தப்பு, ஃபாலோ பண்ணாம கன்க்ளாட் பண்றதும் தப்பு. எக்ஸாம்பிள் வந்து ஏகாதசி அப்போ ஃபாஸ்டிங் இருந்தே ஆகணும், அது கரெக்ட். ஆனா எனக்கு உடம்பே சரியா இல்ல, நான் மயங்க அடிச்சு கீழே விழுந்தாலும் நான் ஃபாஸ்ட் பண்ணணும் அப்படின்றது தப்பு. அதே மாதிரி சன்னியாசிகளும் சரி பிரம்மச்சாரிகளும் பெண்ணை பிடிக்க கூடாது. ஆனா அந்த பொண்ணு வந்து மயங்கி கீழே விழுந்தானா அப்படியே விட்டு போயிடுவீங்களா? அப்ப வந்து நம்ம பார்த்துதான் அவங்க வேற யாருமே இல்லைன்னா. சோ அதெல்லாம் வந்து நியம அக்ரஹா அப்படின்னும், எக்ஸ்ட்ரீம் ஃபாலோயிங். சோ உற்சாக நிச்சய அத்தியார பிரயாச பிரஜல்போ நியமா ஜனசங்கல்ச லௌல்யம் ச சத்பீர். ஓகே, ஜனசங்கல்ச ரைட், அண்ட் லௌல்யம் அப்படின்னா கிரீட். கிரீட் வந்து கிருஷ்ணா கான்சியஸ் லௌல்யம் இருந்தா ஓகே, இல்லைன்னா
இதெல்லாம் வந்து பக்தியை அழிச்சிடும் அப்படின்னு பாக்குறாங்க. இப்போ 6 things to destroy. டெக்ஸ்ட் 3 என்ன குறிக்கிறது? enthusiasm, confidence, patience, executing regulative principles, following acharya, அப்புறம் அசோசியேஷன்ல இருக்கிறது மாதாஜி. ஹரே வெரி கிருஷ்ண பியூட்டிஃபுல். மாதாஜி. பண்ணா என்ன ஆகும் மாதாஜி? டிவோஷனல் பக்தி சர்வீஸ் தொன்று வெற்றி அடையும் மாதாஜி. வெற்றி அடைவோம் மாதாஜி. அது மைனஸ். தூய பக்தி தொன்றில் முழு வெற்றியை அடையும் மாதாஜி. அப்சல்யூட்லி பக்தி தொண்டில் வெற்றி அடைவோம். உற்சாக நிச்சய தைரியாத் தத் கர்ம பிரவர்த்தனாத் சங்கத்யாகோ ததோ விருத்தி சத்பீர் பக்திர் பிரதிஷ்டதி. பிரதிஷ்டதி நம்ம இப்ப கூட படிக்கிறோம் மார்னிங், ரைட்? சோ பிரதிஷ்டத்தினா இன்க்ரீஸ் ஆகும், அதுதான். சோ உற்சாக நிச்சய தைரியாத் மாதாஜி இப்பதான் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. தத்த கர்ம பிரவர்த்தனாத், ரைட்? சங்க தியாகம். சோ எந்த அன்வான்ட் சங்கமும் நம்ம தியாகம் பண்ணணும் அப்படின்றத சொல்றாங்க. இது லாஸ்ட் டைம் நம்ம டிசைட் பண்ணோம். சங்கம்ன்றது வந்து ஏத்திஸ்ட் சங்கம் உண்டி இல்ல, மெட்டீரியலிஸ்ட் உண்டி இல்ல, நானும் டிவோட்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டு தப்பா பேசுறவங்களும் அசங்கம் தான். சோ அவங்களோட ரிலேஷன்ஷிப்பும் நம்ம தியாகம் பண்ணணும். அப்பதான் நம்ம பக்தியில ப்ராஸ்பர் பண்ண முடியும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். 6 loving exchange என்னது அது? 6 loving exchanges. கிஃப்ட் கொடுக்கிறது மாதாஜி. சொல்லவா மாதாஜி? சொல்லுங்கம்மா. அதான் நம்மளுடைய பக்தர்களுக்கு வந்துட்டு கிஃப்ட்ஸ் கொடுக்கறது, நம்ம ரிசீவ் பண்ணிக்கிறது. கொடுக்கறது ஒண்ணு, ரிசீவ் பண்றது ஒண்ணு, ரெண்டு. நம்மளோட பிரசாதம் கொடுக்கறது ஒண்ணு, அதை ரிசீவ் பண்ணி அக்செப்ட் பண்ணி சாப்பிடுறது ஒண்ணு, 3, 4, 5, 6 வந்துட்டு பக்தருடைய கான்பிடென்ஷியலிட்டி, அவங்களுடைய மனசை வந்துட்டு வெளிப்படுத்துறது. இன்னொன்னு வந்துட்டு கடவுளுடைய சேவை எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பக்தர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி வெரி பியூட்டிஃபுல். இப்போ எழுதலாம் எக்ஸாம் பாயிண்ட் இப்படிதான் இருக்கணும் கடகடன்னு. எப்பவுமே பபிதா மாதாஜி அப் டு டேட். வெரி நைஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. So basically 6 loving exchanges, right? So dadati pradigrinyati guhyam akyati gacchati bhungte bojayate chaiva. So என்ன ஆகுது? தத்பத்தி பிரீத்தி லட்சணம். இதுதான் பிரீத்தி லட்சணம்னா லவ்விங் ரிலேஷன்ஷிப், ரைட்? 6 ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. இதுல வந்து குய்யம் ஆக்கியாத்தி கச்சதி வெரி இம்பார்ட்டன்ட். என்னன்னா ஷேரிங் இன் கான்ஃபிடன்ஸ் அண்ட் ரிவீலிங் ஒன்ஸ் மைண்ட் இன் கான்ஃபிடன்ஸ். இதோட அர்த்தம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்கு அர்த்தம் என்னன்னா, இப்போ வந்து எனக்கு தடைகள் இருக்கும் கிருஷ்ணா பக்தி சர்வீஸ்ல, ரைட்? எந்த இது ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்லலாம், மாதாஜி எனக்கு வந்து ப்ராப்ளம், எங்க வீட்டுல வந்து எனக்கு வந்து அம்மா கோஆப்ரேட் பண்ணல, இல்ல எனக்கு பையன் எனக்கு இல்ல, பட் ஒரு எக்ஸாம்பிள் கோஆப்ரேட் பண்ணல, இல்ல ஹஸ்பண்ட் கோஆப்ரேட் பண்ணல அப்படின்னா இதெல்லாம் ஷேரிங் இன் கான்ஃபிடன்ஸ். இதோட வேற விஷயம் என்னன்னா, மாதாஜி எனக்கு இந்த மாதிரி ரொம்ப எக்ஸால்டிக் ஷேரிங், எக்ஸாம்பிள் எனக்கு கனவு இந்த மாதிரி வந்துச்சு அப்படி அன்றது. அதே மாதிரி NND பிரபுவோட கவுண்டர் சில கான்வர்சேஷன்ஸ் வந்து ரொம்ப பப்ளிக் பேச முடியாது, ஏன்னா ரொம்ப காஷ்லி அட்வான்ஸ் டாபிக்ஸ் இருக்கும், லைக் கோஸ்ட் பத்தியோ இல்ல ஜீவாத்மா பத்தியோ. அப்ப வந்து நானும் தனேஸ்வரி மேம் ஒண்டி பேசுவோம், ரைட்? சோ இதெல்லாம் வந்து கான்ஃபிடன்ஸ். சோ இது ரொம்ப முக்கியமானது. மாதாஜி நானும் கான்ஃபிடென்ஷியலா பேசினேன்னு சொல்லிட்டு புஷ்பா மாதாஜி பத்மா மாதாஜி கால் பண்ணி 1 மணி நேரம் என்னை பத்தி திட்டினாங்க வச்சுக்கோங்களேன், அது பேர் என்ன ஆகும்? அதுவும் பிரஜல் பாதா. இது ஷேரிங் இன் கான்ஃபிடன்ஸ் இல்ல. இது பேர் வந்து இங்கிலீஷ்ல பிச்சிங் சொல்லுவாங்க, பிரஜல் பா சான்ஸ்கிரிட்ல சொல்லுவாங்க, தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? fill in the blank பண்ணுங்க. கிராம கதை. கிராம கதைன்னு டீசெண்டா சொல்றாங்க. அதை விட கேவலமா வார்த்தை இல்லையா? இல்ல வார்த்தையாடுதல் பேசுறது. இதான் பிடிச்சிருக்கு. வார்த்தையாடுதல். கோழி மூட்டுறதா? இல்ல என்ன சொல்லுங்க? புரளி பேசுறது. புறம் பேசுதல். புரளி பேசுறது. புரளி பேசுறது பண்ணவே கூடாது அப்படின்றது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். அதை நம்ம எப்பவுமே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கணும். ஏன்னா அதுவும் வந்து ஏன்னா ஃபர்ஸ்ட் என்ன, ஃபர்ஸ்ட் ஒஃபென்ஸ் என்ன? பொறாமை இல்ல, பொறாமை வேற. ஃபர்ஸ்ட் பேட் குவாலிட்டி. அனசூயவே ஃபர்ஸ்ட் ஆஃபென்ஸ். 10 ஆஃபென்சஸ்ல ஃபர்ஸ்ட் என்ன? டிவோட்டியை வந்துட்டு டிவோட்டிஸ்ல அவமதிக்க கூடாது. எக்ஸாக்ட்லி. இது ஃபர்ஸ்ட் அபராதம் என்னன்னா வைஷ்ணவ அபராதா ஃபர்ஸ்ட் அபராதம் ஆகும், ரைட்? டு வைஷ்ணவ அபராதம்னா 10 அஃபென்சஸ் இருக்கு மாதாஜி. ஒரு வைஷ்ணவா இருந்தா நம்ம வந்து அந்த அஃபென்ஸ் பண்ணாம இருக்கணும். அதுல ஃபர்ஸ்ட் அஃபென்ஸ் ஓகே என்னன்னா டு ஆக்சுவலி baptize the devotee who is a Vaishnava, who has sacrificed his entire life for propagation of Krishna consciousness. Krishna conscious கோசரம்
பண்ண ஒரு டிவோட்டிய நம்ம திட்டுறது ரொம்ப தப்பான ஒரு விஷயம் அப்படின்றது நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இது வந்து 10 அஃபென்சஸ் இருக்கு. நம்ம நிறைய கிளாஸ்ல எடுத்திருக்கோம். நீங்க மிஸ் பண்ணிருந்தீங்கன்னா மறுபடியும் நான் வந்து அதை ஒரு தடவை எடுக்கிறேன். இப்போ எடுத்தேன்னா டைம் அதுலயே காலி ஆயிடும். சரிங்களா? சோ நெக்ஸ்ட் ஸ்லோகா என்ன? நெக்ஸ்ட் சோ என்ன இது ஸ்லோகம் சொல்லல, நான் மீனிங் சொல்லுங்க. கிருஷ்ணேதி யஸ்ய கிரீதம் மனசாத்ரியேதி தீக்ஷா பீஸ்பிரணசி பீஷம் பஜந்தம் அன்யம் சுஷ்ரூஷயோ பஜனம் விக்னம் அனன்ய அன்ய நிந்தாந்தி சூன்ய ஹிதமீ சித சப்தலப்த்யா. சோ அவர் அதாவது அவர் நல்ல ஒரு பக்தர் வந்து டிவோட்டிய வந்து அவரை வந்து நல்ல பக்தரா இருக்கும்போது அவர் எந்த மாதிரி ட்ரெஸ்ஸ போட்டிருந்தாலும் அவர் நல்ல பக்தன் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவரை போய் நிந்திக்க கூடாது. அவர் கிழிச்ச ட்ரெஸ் போட்டிருக்காருன்னு சொல்லலாம் கூடாது. என்ன வேணா இருக்கட்டும், அந்த மாதிரி அவருக்கு ஒபீடியன்ஸ் கொடுக்கணும். ஓகே, அதுல என்ன படிக்கிறோம்? அது ஓகே, ஒபீடியன்ஸ் கொடுக்கணும். ஆனா யாருக்கு எந்த மாதிரி ஒபீடியன்ஸ் கொடுக்கணும்? ஆல்மோஸ்ட் கரெக்ட் மாதாஜி. பட் யாருக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துறீங்க? கண்டென்ட் அத மாதாஜி கிருஷ்ணனுடைய பேரை சொல்ற டிவோட்டிங்களுக்கு வந்து ஹானர் பண்ணணும். அந்த நம்மளுடைய ஹம்பிள் ஒபிசியன்ஸ் கொடுக்கணும். அந்த தீக்ஷா பெற்ற டிவோட்டிகளை வந்து நம்ம வணக்கம் வைக்கணும், அவங்கள மரியாதைக்கு தரணும். அதுக்கப்புறம் உத்தம அதிகாரி ரேஞ்ச்ல இருக்கிற அவங்களோட நம்ம அசோசியேட் பண்ணிக்கணும், ஃபெய்த்ஃபுல்லா சர்வ் பண்ணணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி பியூட்டிஃபுல். சோ இது வந்து 3 கைண்ட்ஸ் ஆஃப் டிவோட்டி அசோசியேஷன். ஓகே, சோ ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க? கிருஷ்ணேதி யஸ்ய கிரிதம் மனசாத்ரியேதி. சோ மனசால நம்ம கும்பிடுறோம். யார? கிருஷ்ணான்னு ஒரு தடவை சொன்னா. இதுதான் சைத்தன்யா மகாபிரபு யார்கிட்ட? சத்யஜித் கான் கிட்ட சொல்றாரு. சத்யஜித் கான் கேக்குறாரு டிவோட்டி எப்படி ஐடென்டிஃபை பண்றது. சோ அப்போ சொல்றாரு நம்ம ஃபர்ஸ்ட் டைம் அதுதான் ஃபர்ஸ்ட் ரைட். கிருஷ்ணேதி யஸ்ய கிரிதம் மனசாத்ரியேதி தீக்ஷா பீச்சே பிரணதி பீஷம் பஜந்தம் ஈஷம். தீட்சை பெற்றவங்களை என்ன பண்ணணும்? பஜனம், ரைட், கும்பிடணும், வணக்கம் பண்ணணும். ஈஷம். ஓகே, இதுதான் நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன் பெங்களூர்ல கூட. நம்மளை விட சின்னவங்களா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் தீட்சை பெற்றா காலை ஏன் விழுறாங்க அப்படின்னு. ஏன்னா அவ வந்து குரு ஸ்தானத்துல எடுக்கிறது. அப்கோர்ஸ் குரு ஒண்ணு, பட் தீட்சை பெற்றாலே வந்து அவங்க வந்து ஸ்பெஷல் டிவோட்டின்றதால பரம்பரையில ஒபிஷியல் ஆனதால காலில் விழுந்து நமஸ்காரம் தெரிவிச்சுக்கிறாங்க. அது வந்து அதான். சோ மனசால வந்து நம்ம கிருஷ்ணர் ஒரு தடவை தீக்ஷாபி பண்றவங்க பஜனம்னா கும்பிடுறது கம்ப்ளீட்டா, ரைட். சுஷ்ரூஷையானா எக்ஸ்ட்ரீம். யாரு? உத்தமாதிகாரியை சொல்றது. சுஷ்ரூஷயா பஜனம் விக்னம் அனன்ய. சோ பேசிக்கலி என்னன்னா சுஷ்ரூஷயங்களை வந்து பிசிக்கலி சர்வீஸ் பண்றது. சுஷ்ரூஷயனா உத்தமாதிகாரி. நிந்தாந்தி சூன ஹிருதயம் இத சங்க சப்தியா. சோ பேசிக்கலி என்னன்னா இந்த மாதிரி டைப்ல தான் நம்ம வந்து நம்ம மனசால கிருஷ்ணா கான்சியஸ்ல இவங்களை வந்து பண்ணணும் அப்படின்றத வந்து சொல்றாங்க. சோ பேசிக்கலி எப்படி நம்ம 6 லவ்விங் எக்ஸ்சேஞ்சஸ், ஓகே, யார்கிட்ட எப்படி லவ்விங் எக்ஸ்சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்றத வந்து இது சொல்லியிருக்காங்க. இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒண்ணு. நம்ம அடுத்தது டெக்ஸ்ட் 6. ஓகே, டைம் அதனால நான் இப்பவுமே ரிவிஷன் மாதிரி எடுத்துட்டு இருக்கேன். அது குட்டி. இப்போ அசோசியேஷன் வித் பியோர் டிவோட்டிஸ் தான் நெக்ஸ்ட். திருஷ்டை ஸ்வபாவ ஜனிதே மபுசஸ்ட ஜோஷேர். என்ன அர்த்தம்? யாருக்காவது தெரியுதா? நா பிராகிருதாத்வமிஹ பக்த ஜனஸ்ய பஸ்சே கங்கா புதம் அட குட்குடபேன பங்கேர் பிரம்ம தவிடம் அவிகச்சதி நீரதர்மை. டிவோட்டிஸ் எல்லாம் கிருஷ்ணனோட பக்தி செலுத்தவங்கள சாதாரணமா பார்க்கப்படாது. அவங்கள இது பண்ண. இங்க பாருங்க, மகாராஷ்டிரால வந்துட்டு பண்டரிபுரம் போறவங்க ஒரு பஜனையை கையில வச்சுட்டு பஜனை பண்ணிட்டே வருவாங்க காலையில ராத்திரி தின்பர். ஆனா அவர் யாருமே சட்டப்பட மாட்டாங்க. சில லேடிஸ் மாத்திரம் அவருக்கு வந்து அவரோட நமஸ்காரம் பண்ணி அவருக்கு ரட்சணை கொடுத்து அனுப்புவாங்க. சில வீட்டுலதான், சில பேருக்கு யாரும் மதிக்கிறது இல்ல. அந்த மதிக்காம இருக்கக்கூடாது. அந்த மாதிரி கிருஷ்ணர் அது ஓகே, மதிக்காம இருக்க கூடாதுன்றத நம்ம முடிச்சிட்டோம். அது வந்து 6 அசோசியேட்டிங் வித் பியூர் டிவோட்டிஸ். என்ன பண்ணணும்? கங்கை நீர் எவ்வளவு அசுத்தமாக இருந்தாலும் அதை வந்து நம்ம புனிதமாக கருதுறோம். அது போல ஒரு டிவோட்டி வந்து எப்படி இருந்தாலும் அவரை வந்து குருவா நினைச்சு அவரை மதிக்கணும் மாதாஜி. அதாவது அவரோட பாடிலி எஃபெக்ட்ஸ், இவருக்கு நல்லா இல்ல, இவர் ஃபேரா இருக்காரு, டார்க்கா இருக்காங்க, இவங்க அழகா இல்ல, அசிங்கமா இருக்காங்க, இவருக்கு இந்த வியாதி இருக்கு அப்படி எல்லாம் இவர் ஆஸ்திரேலியன் டிவோட்டி இந்தியன் டிவோட்டி எல்லாம் பார்க்க கூடாது. நம்ம வந்து கண்டினியூஸா பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். நெக்ஸ்ட் வந்து சாண்டிங் த ஹோலி நேம். இப்ப வந்து 1 2 3
4 இதெல்லாம் ரூப கோஸ்வாமி வந்து சொல்லி கொடுத்திருக்கிற அந்த பேசிக். 5, 6, 7 வந்து யாரு? சைத்தன்யா மகாபிரபுவோட சைத்தன்யா சைத்தன்ய சிஷ்டாஷ்டகம் ஓட வர்சஸ். சோ ரூப கோஸ்வாமி சும்மா எழுதல, சைத்தன்யா சொன்ன வார்த்தையே அப்படியே அவர் எழுதியிருக்காரு. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இது என்னன்னா உபதேச அமிர்தா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவர் சொந்தமா எழுதினதே இல்ல, நம்ம ஆச்சாரிகள் சொன்னதே எழுதினதுதான். அண்ட் 2வது 1 and 2 வந்து ரெஃபரன்ஸ் நான் உங்களுக்கு ஆல்ரெடி கூட சொன்னேன், பத்ம புரான் இந்த மாதிரி எல்லாத்துல இருந்து எடுத்துதான் எழுதியிருக்காருன்னு. சாண்டிங் 7 நீங்க எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க டெய்லி. சோ நீங்க சாண்ட் பண்ணலாம், ஒரு லைனா நான் சொல்றேன். சாத் கிருஷ்ண நாம சரிதாதி சிதாப்ய வித்யா, கிருஷ்ண நாம சரிதாதி சிதாப்ய வித்யா, சாத் கிருஷ்ண நாம சரிதாபி சிதாப்ய வித்யா, கிருஷ்ண நாம சரிதாதி சிதாப்ய வித்யா, பீதோபதஸ்ய ரசனஸ்ய ரோச்சிகானு, பீதோபதரசனரோதிகானு கிந்த்வாதராத் அனுதினம் கலு ஜைவ ஜுஷ்டா, இந்த்வாந்த்ரதாத் அனுதினம் கலு சைவ ஜுஷ்டா, ஸ்வாத்வீக்ரமத் பவதி தத்கதமூலஹந்த்ரி. ஐ திங்க் நெக்ஸ்ட் ஸ்லோகம் தான் நம்ம சாண்ட் பண்ணோம். ஓகே. ஸ்வாத்வீக்ரமாத் பவதி பவதி தத்கதமூலஹந்த்ரி. சோ கிருஷ்ணாவோடது வந்து ரொம்ப ஸ்வீட். அவரோட நேம் நீங்க சொல்லுங்க, நானே சொல்லிட்டேன்னா நானே ஆன்சர் எழுதிடுவேன். சொல்லுங்க யாராவது. கிருஷ்ணரின் திருநாமம், அவரோட செயல், அவரோட உருவம் எல்லாமே ரொம்ப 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 ஸ்வீட் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள கொண்டு வரணும். அது கொண்டு வர்றதுதான் மெயின். அது வரலன்னா என்ன பண்றது? என்ன ப்ராப்ளம்? அது வரலன்னா எவ்வளவு வர வரைக்கும் சாண்ட் பண்ணிட்டே இருக்கணும். அவரை பத்தி சொல்லிட்டே இருக்கும்போது அவருக்கு அந்த டிசீஸே போயிடும் ரூட்ல இருந்து. அந்த மாதிரி அவருடைய நம்ம நாமத்தை சொல்லிட்டே இருக்கணும். எப்ப பாரு சொல்லிட்டே இருக்கணும். ஏன் சொல்லிட்டே இருக்கணும் அப்படின்னா ஜாண்டிஸ்க்கு ட்ரீட்மெண்ட் வந்து சுகர் கேண்டி தான், அது கசைச்சாலும் அந்த மாதிரி சொல்லிட்டே இருந்தனா கசக்கும் போயிடும் அப்படின்றதுதான் அர்த்தம். சரியா? நெக்ஸ்ட் வந்து 8 ஸ்பான்டி. இப்ப வந்து 7 வரைக்கும் சாதனை பக்தி, வைதி சாதனை பக்தி. இப்போ 8வது வந்து ராகானுகா சாதனை பக்தி. அதுவும் சாதனை தான், ஏன்னா சாதனை பண்ணணும். இதுதான் நம்ம டெய்லி சாண்ட் பண்ணுவோம். நான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். தான் யாராவது சொல்லணுமே, அதான் நான் நினைச்சேன் பிரேமா மாதாஜி எல்லாம் கம்முன்னு இருக்கச்சே, இது இல்ல போல இருக்குன்னு. தன்னாம ரூப சரிதாபி சம்நாம ரூப சரிதாதி சுகீர்த்தனானு, தன்னாம ரூப சரிதாதி சுகீர்த்தனானு, மிருத்யோ கிரமேண ரசனா மனசி நியோஜ்ய, சம்ருத்யோ கரமேண ரசனா மனசி நியோஜ்ய, திஷ்டான் व्रजेत अनुरागी जनानुगामी, திஷ்டன் வரேத் அனுராகி ஜனானுகாமி, காலம் அயத் அகிலம் இதி உபதேசசாரம், காலம் அயத் அகிலம் இதி உபதேசசாரம். ஹரே கிருஷ்ணா. 9 வந்து இப்போ டச் பண்றோம் பாவ பக்திக்கு. சோ இது என்னன்னா ஹைரார்கி, மெட்டீரியல் வேர்ல்டுக்கும் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கும் என்ன லிங்க், இதுல என்ன ஹைரார்கின்றதா பாக்குது. அதுல பாட்டம் லைன் வந்து இன்னைக்கு படிச்சதே தான் வருது, ராதா குந்தா ஹையஸ்ட் அப்படின்னு. இது ஒரு லைனா சொல்றேன், நீங்க ஃபாலோ பண்ணலாம். வைகுண்டோ ஜனிதோ வரா மதுபுரி தத்ராபி ராசோத்சவாத், வைகுண்டோ மதுபுரி தத்ராபி ராசோத்சவாத், வைகுண்டா ஜனிதோ வர மதுபுரி தத்ராபி ராசோத்சவாத், வைகுண்டா ஜனிதோ வர மதுபுரி தத்ராபி ராசோத்சவாத், விருந்தாரண்யமுதாரபாணி ரமணாத் தத்ராபி கோவர்தனஹ, விருந்தாரண்யமுதாரணிபாணி ரமணாத் தத்ராபி கோவர்தனஹ, விருந்தாரண்யமுதாரபாணி ரமணாத் தத்ராபி கோவர்தனஹ, விருந்தாரண்யமுதாரபாணி ரமணாத் தத்ராபி கோவர்தனஹ.
ராதா குண்டமிஹாபி கோகுலபதே பிரேமாமிருதா ப்ளாவனாத். ராதா குண்டமிஹாபி குண்டமிஹாபி கோகுலபதே பிரேமாமிருதா பிரேமாமிருதா ப்ளவனாத். ராதா குண்டமிஹாபி கோகுலபதே ராதா பிரேமாமிருதா ப்ளாவனாத். ராதா ராதா குண்டமிஹாபி குண்டமிஹாபி கோகுலபதே கோகுலபதே பிரேமிருதா பிரேமாமிருதா ப்ளவனாத். कुर्यादस्य विराजतो गिरितटे सेवां विवेकी न कः. कुर्यात्तस्य विराजतो गिरितटे सेवां विवेकिनः कः. कुर्यादस्य विराजतो गिरितटे सेवां विवेकी न कः. कुर्यात्तस्य विराजतो गिरितटे सेवां विवेकिनः कः. हरे कृष्णा. இது யாராவது படிங்க. பகவான் தோன்றிய காரணத்தினால் புனித ஸ்தலமான மதுரா நகரம் ஆன்மீக லோகமான வைகுண்டத்தை விட உயர்ந்தது. கிருஷ்ணரின் ராசலீலையின் காரணத்தினால் தெய்வீக வனமான விருந்தாவனம் மதுராபுரியை விட உயர்ந்தது. ஸ்ரீ கிருஷ்ணரின் திருக்கரத்தினால் உயர்த்தப்பட்டு அவரது தெய்வீக லீலைகளின் ஸ்தலமாக விளங்கிய கோவர்த்தன மலை விருந்தாவனத்தை விட உயர்ந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக கோகுலத்தின் இறைவனான ஸ்ரீ கிருஷ்ணரின் பிரேமை எனும் அமிர்தம் பெருக்கெடுத்து ஓடக்கூடிய ஸ்ரீ ராதா குண்டம் மிக மிக உயர்ந்ததாகும். கோவர்த்தன மலையின் அடிவாரத்தில் உள்ள திவ்யமான ஸ்ரீ ராதா குண்டத்துக்கு சேவை புரிய மனமில்லாத அறிவுள்ள மனிதர் எவரேனும் உள்ளரோ? ஹரே கிருஷ்ணா Hare மாதாஜி. Krishna. Very nicely met. Very quick, super fast also, Chitra Mataji. Very nice. Hare Krishna. So, holy place Madura, எல்லாத்தை விட வைகுண்டம் தான் ஹையஸ்ட். ஏன்னா அது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட், ரைட்? ஆனா அதை விட கிரேட் மதுரா. எதுக்கு மதுரா கிரேட் மாதாஜி? மதுராலதான் நம்ம ராதா கிருஷ்ணருடைய பிறந்தாங்கல்ல. பிறந்த ஊரு மாதாஜி. கிருஷ்ணர் பிறந்த இடம், அதனால கிருஷ்ணர் மதுரா கிருஷ்ணர் கிரேட். பிறந்த இடம். சோ மதுராவை விட விருந்தாவன் கிரேட். ஏன் விருந்தாவன் கிரேட்? அங்க ராதா கோபியர்களோட கிருஷ்ண லீலை. யா, ராசலீலை நடந்தது, எல்லா லீலைகள் ராசலீலை. நடந்ததும் அங்கதான். அது ஒன்றும் இல்லாம அங்க அந்த 12 ஃபாரஸ்ட் இருக்கு இல்லையா, 12 வனங்கள், 12 வனங்கள்ல தான் எல்லா பாஸ்ட் டைம்ஸ் நடந்துச்சு. அதனால அது கிரேட். அதை விட கிரேட் வந்து கோவர்தன் ஹில். எதுக்கு? கிருஷ்ணர் சுண்டு வரலால மாதாஜி. அதனால அப்போ கிருஷ்ணரோட வயசு என்ன? 6 வயசு மாதாஜி. 7. வெரி நைஸ். அதனால அது கிரேட். அதை விட கிரேட் எது? இது ராதா குண்டம் மாதாஜி. ராதா எங்க இருக்கு? லொகேஷன் எங்க? கோவர்தனுக்கு கீழேயா மாதாஜி? ஆமா, ஃபுட் ஹில்ஸ் ஆஃப் கோவர்தன் அங்கதான் இருக்கு. அது ஏன் கிரேட்? ஏன்னா ராதா ராணி ரொம்ப பிடிக்கும் கிருஷ்ணருக்கு, அதனால ராதா ராணி தான் கிருஷ்ணரோட லீலைகள் அங்க ரொம்ப நடந்தது. 2 பேரும் சங்கமமானாங்கல்ல மாதாஜி, ராதாவும் ராதா குண்ட் வந்து. ஆமா, சோ இட்ஸ் கால்ட் லிக்விட் பிரேம. அங்க போயிட்டு வந்து நம்ம வந்து குளிச்சோம்னா லைஃப் லாங் ஆகும். பட் பிரபுபாத் வந்து குளிக்காதீங்க, ஒரு டிராப் தண்ணி எடுத்து போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஏன்றத பாக்கலாம். சோ இதுதான் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட், ரைட்? இதுதான் ஸ்பிரிச்சுவல். நம்ம கால் படும் இல்ல, அதனால இந்த கால் எல்லாம் படக்கூடாது, அதுக்காக வேண்டி. கால்னால இல்ல, ஆக்சுவலா அங்க போய் டிவோட்டிஸ் ரொம்ப இன்வால்வ் ஆகி ஓவரா ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. பட் உங்க ரீசனும் கரெக்ட், காலு. பட் அது உண்டு இல்லாம அங்க ஆடட்டு அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி குளிக்க விட்டா சோப்பு தண்ணிய கலக்க விட்டு தண்ணியவே கெடுத்து விட்டுருவாங்க. ஆமா, கரெக்ட். பட் மெயினா என்னன்னா சித்ரா மாதா சொன்ன கால் தண்ணி உண்டி இல்லாம விளையாடுற மூட் வந்துச்சு. அதனால ஹையர் தேன் த மெட்டீரியல் வேர்ல்டு வந்து என்னன்னா மெட்டீரியல் வேர்ல்டு வந்து 1/4 தான். அதனாலதான் இது வந்து ஏக பாத் அப்படின்றாங்க. ஏக பாத்னா 1/4. 3 முப்பாத்ன்றது வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு. லார்ட் வந்து இன் இஸ் opulent features. சோ கிருஷ்ணருக்கு என்ன அப்பலன்ஸ்? 4 கையே, all fame, all knowledge, all renunciation, all strength, all riches. All renunciation. ஓகே. சோ இதுதான் 6 opulence. இதுல இருந்து நம்ம அணுதான் நம்மளுது. ஓகே, நம்ம முடிச்சிட்டோம் வைகுண்டம். இப்போ நம்ம மதுரா போலாம். ஜியோகிராஃபில எங்க இருக்குன்றதும் காட்டியிருக்காங்க. சோ இட் இஸ் மெட்டீரியல் வேர்ல்டு தான், ஆனா இட்ஸ் அ டிரான்சென்டென்டல் வேர்ல்டு. என்னதான் பூலோகத்துல இருந்தாலும் இதுவும் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டோட ரெப்ரசன்டேஷன். ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இங்க இல்ல, ஒவ்வொரு யூனிவர்ஸ்லயும் இந்த மாதிரி ரெப்ரசன்டேஷன் இருக்கும். அந்த மாதிரி யூனிவர்ஸ்ல கிளாக் மாதிரி
ஒரு கிளாக் வந்து 1 2 3 போயிட்டே இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கிருஷ்ணரோட பாஸ்ட் டைம் போயிட்டே இருக்கும். சோ நம்ம எந்த யூனிவர்ஸ்ல போனாலும் எங்க வேணா போய் ஜாயின் ஆயிடுவோம், ரைட்? அந்த பர்டிகுலர் இதுல போய் சேர்ந்துருவோம். அந்த பர்டிகுலர் பாஸ்ட் டைம் எக்ஸாம்பிள் குழந்தை அப்படின்னா யசோதா கேங்ல போய் சேர்ந்துருவோம். ராசலீல அந்த மாதிரி 24/7 ஒரு பாஸ்ட் டைம் ஒரு இடத்துல நடக்கும். இப்போ வந்து குழந்தை பாஸ்ட் டைம் நடக்குதுன்னா அடுத்த யூனிவர்ஸ்ல அந்த குழந்தை ஆகும். சோ இப்போ வந்து நெக்ஸ்ட் வளர்ந்த பையனோட பாஸ்ட் டைம் ஆகும். இது போன உடனே நம்மளோட யூனிவர்ஸ்ல வந்து அவர் வந்து கோவர்தன் லீலை ஆகும். அப்புறம் கோவர்தன் லீலை அடுத்த யூனிவர்ஸ்க்கு போகும். அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த கோபிகளோட அந்த இது பண்ணுவாருல்ல, அந்த துணியெல்லாம் ஒழிச்சு வச்சு கோபிகாவோட கலாட்டா, அது விளையாட்டு, கோபி லீலா, அது நெக்ஸ்ட் ஆகும். அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். சோ நம்ம வந்து ஒரு பர்டிகுலர் ரசா இருந்தா டைரக்டா அந்த ரசால போய் இன்க்ளூட் ஆயிடுவோம். லார்ட் அப்பியர்ட் தேர், அதனால வந்து மதுரா தாம் ரொம்ப ஃபேமஸ் ஆகுறது. நெக்ஸ்ட் வந்து ஃபாரன்ஸ் ஆஃப் விருந்தாவன் வந்து 12 ஃபாரஸ்ட். இதுல உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் என்ன, இது வந்து மண் லீலை அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்னன்னா மண்னா கோவத்துல நடக்கிற லீலைகள்லாம் இந்த மாதிரி ஒரு ஃபாரஸ்ட்ல நடந்ததுதான் ஆயிருக்கு. அதோட இந்த கோபா பசங்க இங்க அழிச்ச எல்லா டீமன்ஸ், கிருஷ்ணா புக் படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா 8 o'clock, வெரி இம்பார்ட்டன்ட். என்னை பொறுத்த வரைக்கும் ஐ வில் ரிக்வெஸ்ட் எல்லாரும் வாங்க. ஏன்னா கிருஷ்ணா புக் வந்து பிரபுபாத் சொல்லியிருக்காரு. நானே வந்து படிக்கணும்னு 1.5 வருஷமா கோட்டை அடிச்சேன். கரெக்டா கிருஷ்ணர் அருளாலையும் நாமனிஷ்ட பிரபு மனசாலையும் 8க்கு வருது செஷன். முடிச்ச வரைக்கும் நாங்க வந்து ஒரு சாப்டர் முடிக்கிறோம். எதுக்குன்னா இந்த நைட் தூங்குறதுக்கு முன்னாடி படுத்தா கிருஷ்ணர் கனவுல வருவாரு அப்படின்னு ஒரு பிரபுபாத் சொல்லியிருக்காரு, ரைட்? கண்டிப்பா கிருஷ்ணர் வருவாரு, நம்மளுக்கு நேர்ல பாப்போம். பட் அதுக்கு முன்னாடி நேர்ல பார்த்தா ரெக்கக்னைஸ் பண்ணோம்ல. சோ கனவுல ஒரு தடவை நம்ம ட்ரையல் பார்க்கலாம். யாருக்கெல்லாம் கிருஷ்ணர் கனவுல வரணும்னு ஆசை? எனக்கு ஆசை. பபிதா மாச்சி, உங்களுக்கு எனக்கு ஒண்டிதான் இருக்கு. அப்ப நம்ம நீங்க ஒண்டி அட்டெண்ட் பண்ணுங்க. எஸ் மாதாஜி. ஓகே, எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்டா ஹேண்ட் ரேஸ் ஆயிடுச்சு. சோ அதனால கண்டிப்பா கிருஷ்ணா புக் ரீடிங்க்கு வரலாம். 30 minutes கூட இருக்காது. நம்ம ஸ்டார்ட் பண்ணி 5 minutes போயிடும். எண்ட்ல ஒரு 5 நிமிஷம், ஒரு 20 minutes தான் படிக்கிறோம். 8 PM மாதாஜி? 8 PM. 8 PM. ஓகே ஓகே. டெய்லி மாதாஜி? டெய்லி 8 PM. மோகன்தாஸ் பிரபு இல்லையா? யா மாதாஜி. பிரபு அந்த நாமினிஸ்ட பிரபு எல்லா குரூப்லயும் ஷேர் பண்ணிடுங்க. பட் மறக்காம பாஸ்வேர்டு அந்த ஹோஸ்ட் கீ எடுத்துட்டு ஷேர் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஹரே கிருஷ்ணா. சோ ஃபாரஸ்ட் ஆஃப் விருந்தாவன்ல எல்லாமே நடக்குது. துவாதசா வனா அப்படின்னா 12, துவா அப்படின்னா 12 அப்படின்றத பார்க்கலாம். துவானா 2, தசானா 10, 2 + 10 துவாதசா அப்படின்னு. அதாவது தாளவனா, மதுவனா, பகுலாவனா, அந்த மாதிரி நிறைய ஃபாரஸ்ட் எல்லாம் இதுலதான் நடந்துச்சு. தாளவனா ஃபாரஸ்ட்ல தான் நான் உங்களுக்கு வந்து புருஷோத்தம் லீலை கூட நிறைய சொன்னேன். ஒரே ஒரு செகண்ட். கோவர்தன் ஹில், பட் சுப்பீரியர் டு த ஃபாரஸ்ட் என்னன்னா கோவர்தன் மலை வந்து ரொம்ப கிரேட். ஏன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவர் தான் வந்து தூக்கினாரு. இந்த ஜீவ கோஸ்வாமிக்கும் எங்கோ லிங்க் பண்றது என்னன்னா மீராபாய் வந்து ஜீவ கோஸ்வாமிக்கு வந்து பாக்கணும்னா அவங்க சிஷ்யங்கள் ஒத்துக்கல. ஏன்னா அவர் வந்து அவர் பெண்ணை மீட் பண்ண மாட்டாருன்னு. அப்போ வந்து நோட் எழுதி அமிச்சாங்களாம் மீராபாய். இந்த மாதிரி வந்து நான் நினைச்சேன் கிருஷ்ணர் தான் ஒன்லி புருஷா அப்படின்னு. அதை பார்த்து அலறடிச்சு நேரா வந்து அவங்க வந்து அவ்வளோ ஹம்பிள் ஜீவ கோஸ்வாமி. அப்போ தெரிஞ்சுக்கலாம் எந்த லெவலுக்கு அவர் கிரேட்டு அப்படின்னு. அதே மாதிரி இந்த கோவர்தன் ஹில்லுல பாக்குற லீலையில பார்த்துதான் மீராபாயோட ப்ரீவியஸ் ஜென்மத்துல அவங்க உயிர் விட்டாங்க. அதனால்தான் அவங்க மறுபடியும் வந்து அப்படியே அதே ஆசையில அவங்க பிறந்ததாலதான் அனுஷனம் கிருஷ்ணரையே நினைச்சு ஸ்மரணம், பாத சேவனம் எல்லாமே அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க, ரைட்? சோ இந்த மாதிரி இருக்கணும்ன்ற ஆசையை நிறைவேற்றினாங்க. இது வந்து நம்ம சாமவர்த்திகா கலவுட்ஸ் விட்டது நம்ம இந்திரா. அதனால வந்து இங்கதான் அவர் ஃப்ரெண்ட்ஸ் கோபிகள் எல்லாம் அவங்களுக்கெல்லாம் அவ்வளோ சந்தோஷம். ராந்தேவு அப்படின்றது பிரெஞ்சு ராந்தேவு அப்படின்னா மீட்டிங் பாயிண்ட் அப்படின்னு அர்த்தம். சோ எல்லாரும் மீட் பண்ணது அங்கதான். 7 நாட்கள் வந்து அட்டகாசம் பண்ணாங்க. ஆட்டம் கோலம் கொண்டாட்டம் அப்படியே வந்து உள்ள நடந்து அங்க எல்லாருமே மழை வெள்ளம் அங்க பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கு. இவங்க நிம்மதியா உள்ள ஹாலிடே ரெசார்ட் மாதிரி என்ஜாய் பண்ணிருக்காங்க. ஏன்? அந்த கிருஷ்ணர் இருக்கிறதால. மோஸ்ட் பிலவட் ராதா வாஸ் எங்கேஜ்ட் இன் தி லவ்விங் பாஸ்டைம் ஆஃப் கிருஷ்ணா. சோ இதுதான் இந்த பிக்சர், சரிங்களா? ராதா குண்ட் வந்து நெக்ஸ்ட் ஏன்னா கோவர்தன் ஃபுட்டில் இருக்கு. இந்த கதை நிறைய தடவை சொல்லியிருக்கேன். நம்ம கிருஷ்ணா குண்ட் அதான் ஓகே, அது ஃபர்ஸ்ட் ஃபார்ம் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து ராதா குண்ட் ஃபார்ம் பண்ணணும்னு இவங்க ட்ரை பண்ணாங்க. வராததால கிருஷ்ணர் ஹெல்ப் பண்றச்சே நோ ஆனாங்க. அப்புறமா வந்து கிருஷ்ணர் வந்து கை காட்டு கண்ணு காட்டி எல்லா தேவர்களும் அனுமதி கொடுத்து இங்க மீட் ஆனாங்க. சோ பேசிக்கலி ராதா குண்ட் என்னன்னா கிருஷ்ண பிரேமை,
சோ யார் இருந்தாலும் இங்க இருக்கலாம் அப்படின்னு. அட்வான்ஸ் டிவோட்டிஸ் வந்து ப்ரிஃபர் ரெசைடிங் இன் ராதா குண்ட். ஏன்னா இங்க அவங்க தப்பு பண்ண மாட்டாங்க. இட்ஸ் அ லவ்விங் எக்ஸ்சேஞ்ச். விருந்தாவன்ல ஒரு தடவை நல்லது பண்ணா பல மடங்கு, அதே மாதிரி தப்பு பண்ணாலும் பல மடங்கு, அது தெரிஞ்சுக்கணும். சோ அதனால வந்து விருந்தாவனுக்கு போகணும்னா டிவோட்டிஸோட இருந்தாலும் விருந்தாவன். இப்போ நம்ம பேசுற கதையும் விருந்தாவன் தான். அதனால இது ஒரு நாள் பில்கிரிமேஜ் பண்ணணும்னா எப்படி பண்ணணும் அப்படின்னா, நம்ம புக் படிக்கணும், 10 offenses அவாய்ட் பண்ணணும், சர்விங் த ஹோலி தாம் ஞாபகம் வச்சுக்கணும், ரிமெம்பரிங், குளோரிஃபைங், கிளீனிங், பியூட்டிஃபைங், இது எல்லாமே நம்ம இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் அப்படின்றத தெரியணும். ரைட்? இது உங்க எல்லாருக்குமே தெரியும். நம்ம வெறும் கௌடிய வைஷ்ணவா ஒண்டிதான் பண்றாங்க. ஏன்னா அவங்க ஒண்டி இது கிரேட்ன்றதுக்கோசரம் இல்ல, நம்ம சைத்தன்யா மகாபிரபுவும் தேடி கண்டுபிடிச்சு நம்மளுக்கோசரம் எக்ஸ்ட்ரா பண்ணாரு. சோ அதனால ராதா குண்ட் இஸ் ஹையஸ்ட். இட்ஸ் வெரி ஸ்பிரிச்சுவல். மத்த வைஷ்ணவ பரம்பரால மிஸ் ஆனது இது ஒண்டிதான். அண்ட் நம்ம வந்து டைரக்ட்லி கிருஷ்ண பிரேமையை டார்கெட் பண்றதால நம்ம டைரக்டா ராதா ராணி ராதா கிருஷ்ணா பிரேமைக்கோசரம் ராதா குண்ட வழிபடுறோம். அண்ட் பிரபுபாதா என்ன சொன்னாருன்னா, நீங்க சொன்ன மாதிரி டிவோட்டிஸ் கூட்டிட்டு போனா ரொம்ப அட்டகாசம் பண்ணிட்டாங்க, ஆடி குதிச்சு என்ன மாதிரி சிலர் இருப்பாங்க. அதனால அவர் வந்து பண்ணாதீங்க, வெறும் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க போறோம் அப்படின்னு சொன்னாரு. இதோட நான் கிளாஸ் முடிச்சுக்கிறேன். வாஞ்சா கல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபியேவ ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? ராதாவினால ஏற்பட்டதா இல்ல கிருஷ்ணர் ஏற்படுத்தி அவருக்கு கொடுத்தாரா? எப்படி? ராதா வந்து பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க, கிருஷ்ணர் ஹெல்ப் பண்றேன்னா தேவையில்லை அப்படின்றாங்க அவங்க. சோ அதனால வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் வந்து எல்லாரையும் கூப்பிடுவாரு. யார? அந்த ராதா ராணி, அங்க இருக்கிற ஃபுல் டீம் இருக்காங்கல்ல, ராதாராணி அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து என்னமோ ட்ரை பண்ணாலும் வராது. அப்போ வந்து கிருஷ்ணர் வந்து அந்த ரிவர் எதுவா இருந்தாலும் கிருஷ்ணரோட அனுமதி இல்லாம நடக்காது இல்ல மாதாஜி. சோ அதனால வந்து அந்த கிருஷ்ணர் வந்து அந்த சப்த என்ன சொல்லுவீங்க, ரிவருக்கு என்ன சொல்லுவீங்க, ஆறுகள், 7 ஆறுகள், 7 ஆறுகள். தேங்க்ஸ் மாதாஜி. சப்த ஆறுகளையும் கூப்பிடுவாரு. கூப்பிட்டு அவர் வந்து பண்றதுதான் அந்த நம்ம சொல்ற நம்ம ராதா குண்ட் அப்படின்ற ஒரு கான்செப்ட். சரிங்களா? சோ சப்த ஆறுகள் வந்து இருக்கு. சோ பேசிக்கலி சப்த ஆறுகள் கூப்பிடுறதால ஆகல, அது அவங்க ஆசைப்பட்டதால இட் பிகம்ஸ் வெரி வெரி டியர் டு கிருஷ்ணா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். என்ஓடி முடிக்கல மாதாஜி நான் இன்னும். நீங்க முடிக்கலையா? ஓகே, என்ஓடிக்கு வரலாம். இப்போ ஃபர்ஸ்ட் என்ஓடி நீங்க முடிக்கலன்னா ஓகே. மோகன்தாஸ் பிரபு யாரெல்லாம் என்ஓடி முடிக்கலன்னு எடுங்க பேட்ச். ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ ஃபர்ஸ்ட் இதுவும் முடிக்கல, நீங்க எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணீங்க, இன்னும் ஒரே ஒரு ஸ்லோகம் தான் பாக்கி. அடுத்த வாரம் கிளாஸ் தெரியல, நாங்க டவுட்ஃபுல். 3rd போயிட்டு 8th வரோம். We'll have the Bhakti Viksha, we will have Mataji. We will revise. Just revise பண்ணிடுங்க பிரபு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ஓடி டிவோஷன் எக்ஸாம் கொடுத்தோம், என்ஓடி எக்ஸாம் கொடுத்தோம். அப்புறம் வந்துட்டு இப்போ ஈஷோக்கு எக்ஸாம் கொடுக்கல இது வரைக்கும். ஈஷோ எக்ஸாம் எழுதுறது ஈஷோ இல்ல மாதாஜி, எழுதுறது ஈஷோ இல்ல. என்ஓடி கொடுத்தாச்சு, ஈஷோ எங்க எழுதணும்? ஈஷோ தான் லாஸ்ட் டைம் எழுதணும் மாதாஜி. மிஸ்டேக் என்ஓடி தான் இன்னும் முடியல, அது அப்புறம் ஆரம்பிக்கணும். என்ஓடி நீங்க இன்னும் பண்ணல மாதாஜி. சித்ரலேகா மாதாஜி நீங்க இன்னும் என்ஓடி பண்ணல. என்ஓடி எக்ஸாம் நீங்க எழுதினீங்கன்னா எனக்கு தெரியாது, ஏன்னா நான் இன்னும் கண்டக்ட் பண்ணல. எழுதிருக்கேன், என்னோடது இருக்கு, ஆன்சர் இருக்கு எனக்கு. சரி, அது அப்புறமா நீங்க மோகன்தாஸ் பிரபு கிட்ட ஷேர் பண்ணி அது என்னன்னு கண்டுபிடிச்சுக்கோங்க. ஓகே. செல்வம் பிரபு கிளாஸ்ல இருந்த நாங்க இதுவரையிலும் ஒரு எக்ஸாம் எழுதல மாதாஜி. ஓகே ஓகே செல்வம் ஓகே. பிரபுல இஷா தான் எழுதல. சரி, அப்ப ஃபர்ஸ்ட் வந்து நீங்க எல்லாம் மறந்துடுங்க. இப்போ ஹரே கிருஷ்ணா லெட்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் எக்ஸாம் நான் ரஃப்லி அந்த 15th அந்த டைம்ல இருக்கும். சோ நீங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. சோ பேசிக்கலி என்னன்னா, இந்த 8th வந்து இன்னொரு முக்கியமானது என்னன்னா, சாதகா தேகின்னு ஒண்ணு இருக்கு. ரைட்? சாதகா அப்படின்னா வெளியில சாதனைகள், எக்ஸ்டர்னலி அவங்க வந்து சாண்டிங் எல்லாம் பண்ணுவாங்க. உள்ள வந்து அவுட்டர் ஃபீச்சர் ஆஃப் அ பிராக்டிஷனர் இருக்கும். ரைட்? ஹியரிங், சாண்டிங் எல்லாம். உள்ள வந்து அவங்க வந்து அந்தரங்க தேதி, அதாவது நம்ம சேத்தோ உள்ள இருக்கிறது வந்து சித்த தேகியா இருக்கும். வெரி வெரி ஸ்பிரிச்சுவலைஸ்ட். ஆனாலும் தே வில் கண்டினியூ. அதுதான் அவங்களோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு. அண்ட் அந்த என்ன சொல்லுங்க, பஜனை கிஜனை எல்லாம் கண்டினியூ பண்ணிட்டே இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பிரம்மா வந்து சொல்ற பிரேயர்ஸ்லயும் இதுதான் இருக்கு. அண்ட் அட் த சேம் டைம் உத்தவா பிரேயர்லயும் இதுதான் சொல்லிட்டு இருக்காங்க. இது ஏன்னா ரெண்டுத்துலயுமே கிராஸ் ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்ரீமத் பாகவதம் 10:14-34ல வந்து பிரம்மா வந்து இது கிரேட்டஸ்ட் பிளேஸ் இது அப்படின்றதையும் அவர் இன்டைரக்டா ஹிண்ட் பண்ணியிருக்காரு. சோ நம்ம டெக்ஸ்ட் 9 வந்து நம்ம பார்த்ததுதான் இருக்கிறதுலயே வந்து
என்ன ஸ்பெஷல் அப்படின்னா மதுரால தான் இவங்க பிறந்தாங்க பிரிசன்ல. பட் திரும்ப வந்து ஞாபகம் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்த நிறைய அந்த மதுராக்கு தான் திரும்ப வருவாங்க. அந்த 10 வயசுல வராங்க 2 பேரும். அவரோட அழகா பார்த்து எல்லாரும் மறந்தே போயிடுறாங்க என்ன ஆகுதுன்னு. அவ்வளோ ஒரு பியூட்டி, எல்லாரும் அப்படி பார்ப்பாங்க கிருஷ்ணரையும் பல்ராமும் என்ட்ரி சீன், ரைட்? அண்ட் மதுரால தான் உங்களுக்கு நிறைய கதைகள் இருக்கும். எப்படி குப்ஜா ஞாபகம் இருக்கா? மதுரையில நடந்த கதை குப்ஜா. குப்ஜா வந்து யாரு ஞாபகம் இருக்கா? குப்ஜா யாரு ஞாபகம் இல்லையா? குப்ஜா யாரும் ஞாபகம் இல்லையா? கூனி கூனி அதுக்கப்புறம் அவர் மேல ஆசையும் படுறாங்க. அதனால அவங்க வந்து என்ன ஒரு பெனிஃபிட்னா, கிருஷ்ணருக்கு வந்து சந்தனம் கேட்டு கொடுப்பாங்க, கிருஷ்ணா பலராமுக்கு பூசுவாங்க, பயப்படவே மாட்டாங்க கம்சர் என்ன சொல்லுவாங்கன்னு. அதனால அவங்களுக்கு அந்த மாதிரி லிபரேஷன். அதே மாதிரி பூ கேட்டு ஒருத்தர் கிட்ட கேட்டா அவர் கொடுக்க முடியாது, உனக்கெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன், நான் வந்து கிருஷ்ணருக்கு தான் இவருக்கு தான் கொடுப்பேன், யாரு நம்ம கம்சனுக்கு தான் கொடுப்பேன் அப்படின்னு சொன்னதால அவர் பெருசா ப்ராஸ்பர் ஆகல அப்படின்றதும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து யானை, யாரு அவர் வந்து யானைய வந்து பண்ணுவாரு. என்ன பண்ணுவாங்க, யானை வந்து லிபரேட் பண்ணும், யானை வந்து அழிக்கணும். அதாவது பிளான் என்ன, கிருஷ்ணா பலராம் என்டர் ஆரச்சையே ஒரு யானையை போட்டு கொலை பண்ணிடணும் இவங்க 2 பேருன்னு பிளான் போட்டுருப்பாங்க. அந்த யானை பேர் யாருக்காவது ஞாபகம் இருக்கா? குவலையா. தேங்க்யூ, குவலையா. குவலையா பீப்ஸ், ரைட். தேங்க்யூ சோ மச் பிரபு, தேங்க்யூ மாதாஜி. குவலையா தான் ஃபர்ஸ்ட் எடுத்து அதே மாதிரி 2 அது இல்லைன்னா பிளான் பி வந்து 2 பாக்ஸஸ் வச்சு முடிக்கணும் அப்படின்னு. யார் அது? அந்த பாக்ஸஸ் பேர் ஞாபகம் இருக்கா? திங்க் பண்ணுங்க, இல்லைன்னா செக் பண்ணிட்டு நாளைக்கு சொல்லுங்க, ரைட்? இப்போ வந்து அந்த நெக்ஸ்ட் வந்து நம்ம குத்து சந்தை என்டர் ஆற சீன் ஏதோ ஞாபகம் இருக்குமே மாதாஜி, எங்கேயோ நம்ம படிக்கிறோமே, ஞாபகம் இருக்கா? மல்லானாம் அஷ்னிர் நிர்ணாம் நரவர ஸ்ரீநாம் ஸ்மரோ மூர்த்திமான் கோபானாம் சிதபுஜாம் சாஸ்திராசி பித்ரோ சிசு மித்ரு போஜபதே ரவிதுஷான், ரைட்? ஞாபகம் இருக்கா? விராதவிதுஷாம் தத்வம் பரம் யோகினாம் விஷ்ணீனாம் பரதேவதேதி விதிதோ ரங்கம் கதி சாக்ரஜ. ரங்கம்ல உள்ள 2 பேர் வரையறாங்க. டெய்லி கேட்ட மாதிரி எங்கேயாவது ஞாபகம் இருக்கா, இல்ல சைலண்டா இருக்கீங்களே? இல்ல நீங்க கேட்ட இந்த ஸ்லோகம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கும் இதுதான் மை மோஸ்ட் ஃபேவரட் இன் பாகவதம். சோ இது வந்து அவர் என்ட்ரி பண்றச்சே எப்படி எல்லாரும் டிஃப்ரெண்ட் மூட்ல பாக்குறாங்க அப்படின்ற ஸ்லோகம். அதுக்கப்புறம் வந்து பிருந்தாவன்ல என்ன ஆகுதுன்னா எல்லாமே ராசா டான்ஸ், அக்ரூரா கூட்டிட்டு போறது, அவர் ஃப்ளூட் சப்பத்துல எல்லாரும் வர்றது, அந்த மான் லீலைகள், நம்மளோட ராதா ராணிக்கு மாதிரியே இன்னொருத்தங்க யாரு, சந்திராவளி. சந்திராவளி வந்து ராதா ராணின்னு சொல்லி கூப்பிடுறது, இவங்க திரும்ப கம்சா அப்படின்வாங்க. என்ன பார்த்த கம்சா மாதிரியா இருக்குன்னு கிருஷ்ணர் சொல்றதுக்கும், அப்ப என்ன பார்த்தா ராதா ராணி மாதிரி இருக்குன்னு கவுண்டர், எல்லாமே அங்கதான் நடந்துச்சு. சோ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாஸ்ட் டைம்ஸ்ல டாப் மோஸ்ட் வந்து கோவர்தன். அதனால கோவர்தன் லீலா கிரேட் ஆகுது. அண்ட் கோவர்தன்ல வந்து அவங்க ஏன் அவ்வளவு மழை வருதுன்னா, கோவர்தன்ல வந்து ராதா ராணி தவிர அவங்களதும் அவங்களோட ஒண்டி இல்லாம கிருஷ்ணரோட பாதங்களும் நிறைய பொண்ணுங்களோட பாதங்களும் இருந்துச்சு. அதனால கோவர்தனுக்கு ஒரே டென்ஷனா, ஐயோ ராதாராணி கண்டுபிடிச்சிருவாங்களேன்னு. அப்ப வந்து கிருஷ்ணர் அந்த பிரச்சனையில இருந்து தீக்கிறதுக்கு அந்த ரெயின், அதனால மல்டிபிள் ரீசன்ஸ் ஆகும் அப்படின்றதும். சோ இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் விட கிரேட் சிச்சுவேஷன் தான் இந்த ராதா குண்டன்றது. ஏன்னா ராதா குண்ட் வந்து அவருக்கு ரொம்ப பிரியமானது. சோ வைஷ்ணவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிரியம். இந்த 6 கோஸ்வாமிகள் எக்ஸ்ட்ரவேட் பண்ணதுல இதுவும் ஒண்ணு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இதெல்லாம் தான் இந்த ராதா குண்டோட கதை, ரைட்? சோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். மாஞ்சகல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபியைவச்ச பத்திதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஸ்ரீலா பிரபாத் ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. Thank you so much. Hare Krishna. Mohandas Prabhu, I think first 4-5 NOIs update agala. So I'll do that next 2 days. Recording, right? Thank you so much, Prabhu.